ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம காரசார சமையலில் நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரை சாம்பார் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை சாம்பாருக்கு நான் முருங்கைக்கீரை எங்கள் வீட்டிலேருந்து பறித்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நான் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நான் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். 2 தக்காளி போட்டு பருப்பு பூண்டு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுருக்கோம். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரிஃபைண்ட் ஆயிலோ நீங்கள் கடலை எண்ணெயோ எது வேணால் ஊற்றிக்கலாம், உங்கள் இஷ்டம். நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதுதான். அடுத்தது நான் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம தாளிக்கலாம். அதுக்கு கடுகு, சீரகம், வெந்தயம், சிவப்பு மிளகா, கருவேப்பிலை இதை போட்டு நம்ம இப்போ தாளிச்சிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாமா? இப்போ இது நல்லா கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம், கடுகெல்லாம் வெடிச்சதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை போடலாம், பெருங்காயம் போடலாம். நல்லா இப்போ தான் வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ பெருங்காயம், நான் கொஞ்சம் பெருங்காயம் ஜாஸ்தி தான் போடுவேன். நான் பூண்டு போட்டு வேக வச்சுருக்கிறேன் பருப்பை. இப்போது நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி அதுலேயே 2 போட்டிருக்கேன், அதனால் நான் தக்காளி போடல. வெங்காயம், பச்சை மிளகாய் இப்போ போட்டாச்சு. இதை நல்லா இப்போ கிண்டிக்கலாம். நம்ம அடுத்தது மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் போடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டிட்டு இப்போ மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக 1 ஸ்பூன் மிளகாத்தூள், சின்ன ஸ்பூனில் தான். தனியாத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா கிண்டிக்கலாம். நம்ம அடுத்தது நம்ம கீரை போட போகிறோம். அதுக்கடுத்தது புளி ஊற்ற போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம பருப்பு தாளித்து வச்சுருக்க பருப்பு போட போகிறோம். அதை கொதிக்க விட போகிறோம். வச்சால் நம்மளோட சாம்பார் ரெடி ஆகிடும். இப்போ இது கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம கீரையை போட்டாச்சு. இது கொஞ்சம் வேகட்டும். கீரையை போட்டுட்டு அடுத்தது நம்ம புளியை கரைச்சி ஊற்றிட்டு பருப்பை ஊற்றலாம். 5 மினிட்ஸில் இந்த சாம்பார் முடிஞ்சிடும். நமக்கு பருப்பு தாளிச்சிட்டோம்னா இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ சும்மா ஒரு 2 மினிட்ஸ் இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பருப்பு ஊற்ற போகிறோம். அவ்வளோதான். இப்போது இந்த பருப்பை தூக்கி இதில் ஊற்ற போகிறோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி உங்களுக்கு எந்த திக் கன்சிஸ்டன்சி வேணுமா இல்லை தண்ணியாக வேணுமான்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறேன். ஏன்னா எனக்கு சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் செய்ய போகிறேன். இப்போ இது கொதிக்கணும். அவ்வளோதான், நம்ம வேலை முடிஞ்சிச்சு. காரம் போதுமா எல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க. எனக்கு போதுமான அளவு நான் போட்டிருக்கேன். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் சாம்பார். இப்போ இது ஒரு கொதி வந்தோடனே நெய்யை ஊற்றி நம்ம சாப்பிட வேண்டியது தான். கொத்தமல்லி தூவிட்டோன்னா முடிஞ்சு போச்சு, சாம்பார் ரெடி.
இப்போ நம்ம முருங்கைக்கீரை சாம்பார் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். எஸ், இப்போது நம்ம சர்விங் பவுலில் வச்சிடலாம். நம்மளோட முருங்கைக்கீரை சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லிலாம் போட்டு செம்ம வாசமாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோட சூப்பரான ஒரு ரெசிபியோடு உங்களை நான் திரும்பி வந்து சந்திக்கிறேன். நம்மளுடைய சூப்பரான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆவி பறக்க ரெடியாக இருக்குது. நல்லா சுடு சாதத்தில் போட்டு நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஃபீட்பேக் அனுப்புங்க. இதோட சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.